எனது அன்பார்ந்த மக்களே, உங்கள் அனைவரையும் எனது பகுதிக்கு மன்னிக்கவும். நமது பகுதியின் இயற்கை வளங்களை சுற்றி காட்டுவதற்காக உங்களை அன்போடு வரவேற்கிறேன். என்ன வளம் இல்லை இந்த திருநாட்டில், என் கையை ஏந்த வேண்டும் அயல் நாட்டில். இது ஒரு மிக அழகான ஒரு சிறந்த பாடல். அதுபடி நமது ஏரியா, நமது பகுதி முழுவதுமாக இயற்கை வளங்கள் கொஞ்சும் அருமையான பகுதி. ஏரிக்கரை ஓரத்திலேயே எட்டு வேலி நிலம் இருக்கு. எட்டு வேலி நிலத்திலேயும் என்ன வைத்தால் தோப்பாகும், வாழை வைத்தால் தோப்பாகும், மஞ்சள் வைத்தால் பிஞ்சுவிடும், ஆழமாக உழுது வைத்தால் அத்தனையும் புண்ணாகும், அத்தனையும் புண்ணாகும். இது நமது எம்ஜிஆரின் மிக சிறப்பான பாடல் வரிகள். நமது பகுதி மிகவும் இயற்கை வளங்கள் கொஞ்சும் அருமையான பகுதி. எங்கு பார்த்தாலும் இந்த இயற்கை கொஞ்சும் இந்த அருமையான பகுதியை கண்டால் எப்பொழுதும் நமது கண்கள் இமைக்காமல் பார்க்கக்கூடிய அழகு நிறைந்த இடங்கள். ஏழை பணக்காரன் என்ற பாரபட்சம் இல்லாமல் கொடுப்பது இயற்கை அன்னை மட்டுமே. இயற்கையை கண்டு மனம் உருகாதவர் எவருமே இருக்க முடியாது. பாரதியாரும் இதை பற்றி மிக அழகாக, அவர் எப்படிப்பட்ட ஒரு இடம் வேண்டும், எப்படிப்பட்ட ஒரு இடத்தில் தனக்கான ஒரு வீடு வேண்டும் என்பதை மிக அழகாக வர்ணித்திருப்பார். காணி நிலம் வேண்டும் பராசக்தி, காணி நிலம் வேண்டும், அங்கு தூணில் அழகியதாய் நன் மாடங்கள் தூய நிறத்தினதாய், அந்த காணி நிலத்தினிடையே ஓர் மாளிகை கட்டி தர வேண்டும், அங்கு கேணி அருகினிலே தென்னை மர கீற்று மிள நீரும் என்று மிக அழகாக பாடியிருப்பார். நமது ஊரின் நீர்வளமும் நிலவளமும் எங்கு பார்த்தாலும் இயற்கை அன்னை கட்டி அணைத்து தன் பிள்ளைகளை கொஞ்சி விளையாடும் ரம்யமான காட்சியை கண்டு பிரமித்து போவீர்கள். இது நீங்கள் பார்ப்பது ஓமலூரின் ஒரு பகுதி மட்டுமே. அதாவது கோட்டமேட்டுப்பட்டி கிராமம், நாரணம்பாளையம் மற்றும் காமலாபுரம் கிராம பகுதிகள். இயற்கை வளங்களின் சொர்க்க பூமிதான் எங்கள் கிராமம். சேர்வராயன் மலை குன்றுகளிலிருந்து பெருக்கெடுத்து ஓடும் காட்டாறு இந்த பகுதியை செழிப்பாக்கி பல்வேறு ஏரிகளில் நிறைந்து நிறைக்கிறது. இயற்கை அன்னையின் கருணையால் வானம் மாறி பொழிந்து கரும்பு, நெல், மஞ்சள், தென்னை, மலர்கள் என விவசாயம் தலை தோங்கி விளங்குகிறது. இயற்கை அன்னை நமக்கு எத்தனையோ நல்ல விஷயங்களை கொடுத்துள்ளாள். பறவைகள் ஒளியுடன் கூடிய இனிய காலை பொழுது, தூய்மையான குடிநீர், நாம் சுவாசிக்க தேவையான காற்று, நாம் பசியார பழங்களும் பல வகையான தானியங்களையும் கொடுத்துள்ளாள். இத்தகைய பேரன்பை காட்டும் நம்மை சுற்றியிருக்கும் இயற்கையையும் இயற்கை வளத்தையும் காத்து நம்மையும் காத்துக்கொள்வோம். பேரழகியான இயற்கையை காப்பது நம் ஒவ்வொருவரின் தலையாய கடமை. காக்க தவறினால்தான் பேராளியாய் மாறி நம்மையும் அழிக்க அவள் மறந்து விடுவதில்லை. இயற்கையை காத்து நம்மையும் காத்துக்கொள்வோம். நம்மை சுற்றியிருக்கும் ஏராளமான கொட்டி கிடக்கும் இயற்கை அழகை ரசிப்போம். இயற்கை இல்லையேல் நாம் இல்லை, நாமும் இயற்கையில் ஒருவரே என்பதை மறந்து பல நேரங்களில் சுயநல போக்கில் நமக்கானதை மட்டும், தனி மனித சுயநலத்திற்காக மட்டுமே சூறையாடி இயற்கையை பேரளவில் அழித்து நம்மையும் மறைமுகமாய் அழித்து கொண்டிருக்கிறோம். ஆகவே இனி வரும் காலத்திலாவது மிக மிக அத்தியாவசங்களை தவிர மரங்களை அழிப்பதையும் இயற்கையை அழிப்பதையும் வயல் நிலங்களை அழிப்பதையும் தவிர்ப்போம். நமக்கான தேவை எவ்வாறு உள்ளதோ அதேபோல்தான் இயற்கைக்கும், இயற்கையை மிகவும் நெருங்கி சார்ந்துள்ள
வன விலங்குகள் மட்டும் நம்மோடு ஒட்டி வாழக்கூடிய விலங்குகளுக்கும் முழு உரிமை உள்ளது என்பதை உணர்ந்து அவற்றுக்கும் உரிமை அளித்து வாழ்வழித்து வாழ்வோம். நீங்கள் காணும் இந்த அழகிய நீரோடைகளும் வயல்வெளிகளும் பசுமை பூர்த்திய மரம் செடி குடிகளும் ஏதோ இங்கு மட்டும் வாய்த்தது மட்டுமல்ல, முழுக்க முழுக்க தமிழகம் முழுவதும் மட்டுமல்லாமல் இந்தியாவில் உள்ள அனைத்து பகுதிகளிலும் இந்த நிலையை உங்களால் காண முடியும். இவற்றை முழுமையாக காத்து அதனை வளமுடையதாக மாற்றுவது நமது கையில் தான் இருக்கிறது. இயற்கை அன்னையை முழுமையாக காப்பது நமது பொறுப்பு, அவருக்கு பொறுப்பு, இவரின் பொறுப்பு என்று எவரையோ சார்ந்து கை காட்டிவிட்டு நமக்கென்ன என்று வாழ்வதை தவிர்த்து இயற்கையை காப்பதில் முழு பங்கு எனக்கும் இருக்கிறது. இதனால் தான் நானும் வாழ்கிறேன் என்பதை உணர்ந்து இயற்கையை போற்றி வாழ மறவாதிருப்போம். எனக்கு பிடித்த சில இயற்கை கவிதைகளை எனது பகுதி வளம் சேர்க்கும் இந்த இயற்கையைப் போல சில கவிதைகளையும் உங்களோடு பகிர்ந்து கொள்ள ஆசைப்படுகிறேன். அனைத்து வாசனை திரவியங்களும் தோற்றுப்போகும் இந்த இயற்கை அன்னை மலைத்தூரலாய் மண்ணில் நனைக்கும் போது, அழகிய மலை அமுத சுரபியாய் கொட்டி தீர்க்கும் அருவி, ஆற்றங்கரையில் துள்ளி குதிக்கும் மீன்கள் எப்பேற்பட்ட இசையை கேட்டனவோ, பச்சை புல்வெளி சில்லென்று வீசும் காற்று, எண்ணிலடங்காத மரங்கள், இதமாய் காதுக்கு இனிமையான பறவைகளின் ஓசைகள், இதை பார்த்தால் இன்பம் ஊறும் இன்னும் சிற்று நேரம் அமரத் தோணும், இப்படி வாழ்ந்தால் மகிழ்ச்சி பெருகும். செக்கச் சிவந்த வானம் என்னை சொக்க வைத்தது, அது ஆற்றில் பற்று காண கிடைக்காத ஓர் அரிய அழகிய ஓவியமாய் தெரிகிறது. என்னே இந்த இயற்கை அன்னையின் அழகு! பசுமையை போர்வையாய் அணிந்த மலையே, இன்னும் உனக்கு குளிர்ச்சி அடங்கவில்லையோ? மரங்களையும் மலைகளையும் கூட்டி தீர்க்கும் மழையையும் பாதுகாப்போம். இவற்றை பாதுகாத்து நம்மையும் பல்லாண்டுகள் நாம் மட்டுமல்லாமல் நமது தலைமுறைக்கும் விட்டு செல்வோம். அவர்களும் நம்மை வாழ்த்த மறவாது வாழ்ந்து காலத்தில் கரைந்து போகும் இயற்கையாய் அவர்கள் உணர்ந்து இன்பமாய் வாழ நாமே வழிவிட்டு செல்வோம். நம்மை சுற்றி இருக்கும் இயற்கையை காத்து அவற்றை பேணி காத்து நாம் இயற்கையில் இரண்டர கலந்து இன்பமாய் வாழ்வோம்.